Next study will go on measures of correlation. Measures. Standard is under the four types of measures. That is how we are going to check whether this is a good measure or not. Check for the correlation or not. Four types of measures check for the first measure. Depending on the diagrammatic representation, diagrams are drawn on the and diagrams which either correlation irukka illayan check pannadhu with the help of diagrams. Actually diagrammatic representation la plus irukku minus irukku enna plus nu paathina paathadhu identify panna avanga indha edho oru vagaila connected irukku enna negativeness paathina connected nu theriyum but how far it is strongly connected ah edha vandu representation evlo irukku appdiyadhu nammala guess panna mudiyadhu so plus irukku negatives irukku. And in the diagram, on the bar charts, we have to do a graph. So in the scatteredness vechu nama x and y values la correlation irukka nu check pannalam and the diagram peru vandu scattered diagram pa the diagram peru vandu scattered diagram okay so this is about the first measure. Second measure, as I was telling, there is a lot of negativity, only positivity is attractive aagum paathala konjam guess panniyirukku. So there is a high negativity is here adanalai idu vechu idu mara proceed panna mudiyadana. Correlation is such an important area with the planning, controlling, any area is helpful. So, value, specific value, quantifiable value on the background. That is the second measure. This second measure is what we call as moments which you find. Okay, moments which you find. Moments are different than a trauma you see in the X bar, mu, standard deviation. So, it is one of the X which you talk about, standard deviation of X. Y is the same. X and Y correlate X into Y मारे कौन सा था अगर कारण सुनो X and Y dependency इरके वो हमारे लिए मार्जिन बोलो अगला एक उपाय डिफाइन है ना product moment correlation coefficient इधर five पर हम लोग कार पियर्सन K R P E A R S O N कार पियर्सन's product moment correlation coefficient में पेरू ओके लिखाने को बच्चों लगा कार पियर्सन रिप्रेजेंट ओके. So the formula here is defined as R with respect to x and y. R x y is equal to covariance of x comma y divided by sigma x sigma y. So remember, in the numerator by denominator formula, proportionate value will be ratios is x plus one. In the numerator by denominator form, proportionate comparison will require a mathematical representation. एग्जाम 100 मार्क्स राइट பண்றீங்க एग्जाम எவ்வளவு ஸ்கோர் பண்றீங்க 99 ஸ்கோர் பண்றீங்கன்னா 09 போறீங்க which means out of this 100% comparison power values அதுதான் வந்து இங்க நம்ம ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் ஆஃப் x and ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் ஆஃப் y இஸ் டேக்கன் இன் தி டினோமினேட்டர் கைண்ட்லி மேக் a நோட் நியூமரேட்டர்ல என்னங்கிறது பிறகு டிஸ்கஸ் பண்ணுவோம் டினோமினேட்டர்ல பேஸ் இந்த எவ்வளவு மார்க்ஸ் எடுத்தீங்கன்னு தெரியும்ல இஸ் நாட் 9 out of 10 இஸ் not out of 100 அது புட் டவுன் ஆகும் இந்த பேஸுக்கு எவ்வளவு எஃபெக்ட் இருக்கு
ஃபார்மேஷன் கூட இருக்கும் ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் ரிலேஷன்ஷிப் தானே எக்ஸுக்கும் ஒய்க்கும் என்ன மாதிரியான எஃபெக்ட் இருக்குங்கிறது நியூமரேட்டரா ஃபிட் பண்ணும் விச் இஸ் கோவரியன்ஸ் ஆஃப் எக்ஸ் கமோடி டீடைல்டு ஃபார்மே பிறகு டிஸ்கஸ் பண்றோம் இப்போ ஜஸ்ட் வாட் இஸ் வாட் நான் டிஸ்கஸ் பண்றேன் கோவேரியேஷன் ஆஃப் கோவேரியன்ஸ் ஆஃப் எக்ஸ் கமோடி டிவைடட் பை ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் ஆஃப் எக்ஸ் இன்டூ ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் ஆஃப் ஒய் திஸ் இஸ் த ஃபார்முலே கிவன் பை கால் பியர்ஸ் திஸ் இஸ் அ ஹைலைட்டட் ஃபார்முலே இன்னொரு எல்லா இண்டஸ்ட்ரீஸ்லயும் ஃபார்முலே கோரிலேஷன் தான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க ஆனா நீங்க ஃபார்முலே தான் முக்காமலா ஒர்க் பண்ண மாட்டீங்க எவ்ரிதிங் இஸ் ப்ரோக்ராம்ட் இந்த டேட்டா எக்ஸ் டேட்டா ஒய் கொடுத்தீங்கன்னா அதுல ஃபியூ மினிட்ஸ்ல ஃபியூ செகண்ட்ஸ்ல சிஸ்டம் வந்து என்ன பண்ணி கொடுக்குறது வேல்யூ நம்ம கொடுத்துருது மெஷரை கொடுத்துருது அந்த அளவுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஃபார்முலே இதுக்கு பிறகு மூணு ஃபார்முலேஸ் இருக்கு லெட் மீ கோ ஃபார் அ தேர்ட் ஃபார்முலே ஓகே எதுக்குன்னு இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு ரேங்க்ஸ் மாதிரி கொடுத்துருவோம் இந்த ரேங்க்ஸ் கொடுத்து அதை வந்து நம்ம மெஷர் பண்ணிக்கலாம் எதுக்கு வேல்யூஸ் அப்படின்னு சொன்னது ஸ்பியர்ஸ்மேன் ஸ்பியர்ஸ்மேன் ஓட ரேங்க் ஃபார்முலேஷன் ஃபார்முலே ரேங்க் ஃபார்முலேஷன் கோஎஃபிஷியன்ட் ஃபார்முலே ஆக்சுவலா இதுல பாத்தீங்கன்னா ரேங்க்ஸ் அலோன் வில் பி கன்சிடர் இதுல ஒரு ஹைலைட் எப்பவுமே ஒரு வருஷம் வந்து இந்த வருஷத்துக்கு நம்ம போறோம்னா இந்த இப்ப இந்த வருஷம் வந்து இந்த வருஷம் போறோமா ரைட் என்ன நமக்கு லிமிடேஷன் divided by n into n square minus 1. Sometimes the ranks will have a tie-up. Now in the formula detailing square pore, will have the tie-up of ranks. Tie-up of ranks in the my formula will have a small extension where this is Rn is equal to 1 minus 6 summation d square plus summation t cube minus 1. Sorry, minus t. One second. 6 summation d square plus summation t cube minus t divided by 12. The 6 is common for both divided by n into n square minus 1. I'm not going for the derivation side. Here this t is the highlight over here. This t stands for the tie-up of ranks. In case second rank, rendu per kuduthirukanga, appo rendu vaati repeat aayirukku. Fifth rank, 10 பேர் கொடுத்திருக்காங்கன்னா அப்போ அந்த டீ வில் டேக் தி வேல்யூ 10 ஓகே ப்ராப்ளம்ஸ் டிஸ்கஸ் பண்ணும்போது நம்ம டீடைலா பார்ப்போம் திஸ் இஸ் வித் ரெஸ்பெக்ட் டு தி தேர்ட் கேஸ் அண்ட் இன்னும் இதுல என்ன ப்ராப்ளம்னா ரேங்க்ஸ் வச்சு நம்ம ஏம் பார்க்கணும் அல்டிமேட்டா நம்ம ஏம் என்னது கோலேஷன் இருக்கிறதே ஃபைன் பண்றது தானே அப்ப ரேங்க்ஸ் வச்சு நம்ம ஏம் பார்க்கணும் இது பாசிட்டிவா போகுதா நெகட்டிவா போகுதா அந்த ஆங்கிள் மட்டும் பார்த்தா போதும் அந்த ஆங்கிள் பேசினதா ஃபோர்த் கேட்டகரி தி ஹெட்டிங் ஹியர் இஸ் ஃபோர்த் கேட்டகரி தி ஹெட்டிங் ஹியர் இஸ் correlation of concurrent deviation correlation of concurrent deviation when you say concurrent it talks about something two or three things happening simultaneously ஒரு விஷயம் இந்த விஷயம் மாறும்போது ஒரு விஷயம் இந்த விஷயம் probably உங்க weight பத்தி discuss பண்ணா 58 ல இருந்து 59 மாறிருக்கீங்க what do you say here there is an increase of 1 kg 59 ல இருந்து 60 மாறிட்டீங்க okay பிரியாணி சாப்பிட்டீங்கன்னு அர்த்தம் What happens here? There is an increase in 1 kg. அது போல நல்ல எக்ஸசைஸ் எல்லாம் வர்க் அவுட் எல்லாம் பண்ணி பாத்தீங்க 58 கே வந்துட்டீங்க which is there is a decrease in 2 kg. So in the increase in the increase in the decrease in the body we have discussed one number we will be discussing only about the signs. Is it okay? Values doesn't matter only the signs matters here. அப்ப concurrent deviation என்பது positive negative. இதெல்லாம் ஒரு வேரியபிள் பார்க்க மாட்டோம். ரெண்டு வேரியபிள் பார்க்கறோம்.
அப்போ வேரியபிள்ஸ் வந்து இன்க்ரீஸ் இன்க்ரீஸ் டிக்ரீஸ் டிக்ரீஸ் ஆங்கிள் பார்க்கும்போது வில் டாக் அபவுட் தி சைன்ஸ் ஆஃப் திஸ் வாட் யூ கால் அஸ் கன்கரண்ட் டீவியேஷன் வாட் யூ கால் திஸ் இஸ் கன்கரண்ட் டீவியேஷன் The formula for concurrent deviation and the notation you have to represent over here R to the C. Now, which comes over here, R to the quota, other correlation over the Carl Pearson's put the correlation over here. Okay. R to the quota, Spearsman order, rank correlation. RC to the quota, we are discussing only the size which is represented as RC. This is equal to plus or minus outside the square root and also plus or minus inside the square root. Given by 2c minus m divided by n. Okay, 2c minus m divided by n. Then you can note for now, rent plus or minus signs will go one plus or minus inside the radical sign and one plus or minus outside the radical sign. If you have a radical sign, kulle or minus sign, in the banana, the imaginary number represent one. I square is equal to minus one. The concept particular law, particular na number or concept triple. If a root of four na number inga. Let me take a new page. Root of 4 are what we need? Plus or minus 2 are what? Correct. When we take root 4, it's nothing but plus or minus 2. Plus 2 the whole square, 1 over 4 over. Minus 2 the whole square, 1 over 4 over. Correct. So root 4 are the value of plus or minus 2. If a root of minus 4 are the value, where are the answer? Where are the ingredients anymore? It's not that. Root of minus 4 are the value actually under root of minus 4 are என்ன போடுவாங்க ரூட் ஆஃப் மைனஸ் ஒன் இன்டூ ஃபோர் பிரேக் பண்ணுவாங்க அதுக்கு பிறகு ரூட் ஆஃப் மைனஸ் ஒன் இன்டூ ரூட் ஆஃப் ஃபோர் போடுவாங்க வாட் இஸ் திஸ் ரூட் ஃபோர் பிளஸ் ஆர் மைனஸ் டூ இருக்கலாம் இந்த மைனஸ் ஒன் ஓட வேல்யூ தான் ஆக்சுவலி ஐ இஸ் த இமேஜினரி வேல்யூ ஐ ஸ்கொயர் இஸ் ஈக்வல் டு ஒன் ஒரு கான்செப்ட் இருக்கு மைனஸ் ஒன் ஒரு கான்செப்ட் இருக்கு ஓகே ஐ ஸ்கொயர் இமேஜினரி வேல்யூ ஓகே ஏ பிளஸ் ஐ பின்னு ரெப்ரசென்ட் பண்ணுவாங்க இது ஐ வந்துச்சுனாலே அது இமேஜினரி அர்த்தம் இது இப்போ இந்த கான்செப்ட் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க ஸ்பேஸ்ல எல்லாம் கட்டாயமா இந்த கான்செப்ட் இல்லாம உங்களால இது பண்ண முடியும் இமேஜினரி ஒரு சில விஷயங்கள் நம்ம சுத்தி இருந்துட்டே இருக்கும் அது வந்து நம்ம என்னது மேத்தமெட்டிக்கலா ரெப்ரசென்ட் பண்ணிதான் ஆகும் பிசிக்ஸ்ல யூஸ் பண்றாங்க டைரக்ஷன்ஸ் யூஸ் பண்றாங்க என்ன சொல்றது நெகட்டிவ் ஒரு வேல்யூ இருக்கா கவுண்டிங் நம்பர்ஸ் இருக்காலும் பாசிட்டிவ் ஜீரோ நம்பர் ஸ்டார்ட் பண்ணுவீங்க ஒன் நம்பர் ஸ்டார்ட் பண்ணுவீங்க நெகட்டிவ் ஒரு கான்செப்ட் இல்ல ஆனாலும் நம்ம நெகட்டிவ் ஒரு கான்செப்ட் இன்ட்ரோடியூஸ் பண்ணோம்னா அதை அசெப்ட் பண்ண முடியுது உங்களால எப்படி அசெப்ட் பண்ண முடியும் இந்த ஜீரோ வந்து ஸ்டார்ட் ஆகுது ஒன்னு டூ இப்படிதான் உங்களால அசெப்ட் பண்ண முடியும் எப்பயாவது நீங்க செக் பண்ண பாத்தீங்களா மைனஸ் ஒன் மைனஸ் டூ மைனஸ் த்ரீ என்னது நம்ம மைனஸ் 500 வந்துச்சுன்னா அதை லாஸ்ட் ரெப்ரசென்ட் பண்றோமா இப்ப உங்களால அசெப்ட் பண்ண முடியுதுல்ல நெகட்டிவ் ஒரு நம்பரே இல்ல ஆனா அதுக்கு தான் லாஸ்ட் அந்த மைனஸ் சொன்னா அசெப்ட் பண்ண முடியல அதே மாதிரிதான் இமேஜினரி நம்பரும் ஒரு கான்செப்ட் ஓகே சோ ஐ ஸ்கொயர் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஒன் அப்ப ஐ வந்து என்னது ரூட் ஆஃப் மைனஸ் ஒன் சோ ஐ கேன் ரெப்ரசென்ட் திஸ் அஸ் மைனஸ் சாரி ஐ இப்ப என்ன வரும்னா இந்த ஐ வந்து டூ ஓட சேரும் போது பிளஸ் ஆர் மைனஸ் டூ ஐயா மாறி இதெல்லாம் எக்ஸாம் வராது பலப்படாதீங்க ஓகே இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்குன்னு சொல்றேன் சோ நமக்கு இப்ப நம்ம பாக்குற கேஸ்ல வேற ஐம் டாக்கிங் அபவுட் திஸ் பிளஸ் ஆர் மைனஸ் ராடிக்கல் சைட் இன்சைட் அண்ட் அவுட் சைட் சோ நம்ம ராடிக்கல் சைட் மட்டும் எடுத்துக்கலாம் பாருங்க பிளஸ் ஆர் மைனஸ் ராடிக்கல் சைட் இன்சைட் அண்ட் அவுட் சைட் இது டூ சி மைனஸ் ஐ நான் தலைவர் டிஸ்கஸ் பண்ணிக்கிறேன் இப்ப இந்த டூ சி மைனஸ் எம் பை எம் வரும்போது எனக்கு மைனஸ் நாலு வருதுன்னு வச்சுக்கோங்க மைனஸ் போர் வருதுன்னு வச்சுக்கோங்க நம்ம தான் இமேஜினரி பேசவே இல்லை அப்ப வந்து பிளஸ் ஆர் மைனஸ் எம் இருக்கும்போது இந்த மைனஸ் பிளஸ் ஆகிறதுக்காக நான் இங்க என்ன கன்சிடர் பண்ணுவேன்னா இந்த மைனஸ் கன்சிடர் பண்ணுவோம் மைனஸ் இன்டு மைனஸ் என்ன ஆகும் பிளஸ் ஆயிருமா சோ இன்சைட் ராடிக்கல் சைன் ஐ ஹேவ் மைனஸ் இன்டு மைனஸ் பிளஸ் போர் பட் அந்த நேச்சர் ஆக்சுவலி மைனஸ் தான் அதனால வெளியில வந்து நான் மைனஸ் எடுத்துக்கோ இன்கேஸ் ஆஃப் டூ சி மைனஸ் எம் டிவைடட் பை எம் வந்து பிளஸ் போர் தான் வந்துருக்கு அப்ப என்ன எடுத்துப்பாரு பிளஸ் தான் சி அல்டிமேட் எம் வந்து ராடிக்கல் சைன் குள்ள எனக்கு நெகட்டிவ் இருக்க கூடாது அப்ப நெகட்டிவ் இருக்கு நெகட்டிவ் லிங்க் பண்ணுறதுக்கு ஒரு நெகட்டிவ் கன்சிடர் பண்ணும்போது அவுட் சைட் நெகட்டிவ் கன்சிடர் பண்ணுவோம் உள்ள பாசிட்டிவ்னா பாசிட்டிவ் தான் பாசிட்டிவ்ல எனக்கு இஷ்யூஸே இல்ல உள்ள இருக்கிற நெகட்டிவ் சைன் மாத்துறதுக்காக மொத்தமா என்ன பண்றேன் நான் இந்த நெகட்டிவ் சைனை யூஸ் பண்ணுவேன் ஓகே திஸ் இஸ் அபவுட் த கேட்டகரி சோ யூ ஹேவ் டூ செட் ஆஃப் பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் சைன்ஸ் நோட் பண்ணுவோம் ஒன்னு இன்சைட் ரேடிக்கல் சைன் இன்னொரு அவுட் சைட் ரேடிக்கல் சைன் ஹியர் யூ வில் ஃபீல் த பிரசன்ஸ் ஒன்லி வித் தி நெகட்டிவ் சைன் இன்சைட் த ரேடிக்கல் சோ தீஸ் ஆர் த ஃபோர் மெஷர்ஸ் வில் பி டிஸ்கஸிங் இன் டீடைல் எஸ் பிளீஸ்